ஸோ ஹாய் கைஸ், வணக்கம் மக்கள். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா மைண்ட் கிராஃப்ட் கேம் தான் விளாட போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு சேடாக நியூஸ் சொல்லணும். ஸோ இந்த மாட் டவுன்லோட் பண்ணோன்னே நான் சைன் அவுட் ஆகிட்டேன். ஸோ சைன் அவுட் ஆனோடனே என்ன ஆச்சுன்னா, என்னோடய வேர்ல்டு நம்ம ஃபார்ம் எக்ஸ்பேண்ட் பண்ணோம்ல, அந்த வேர்ல்டு வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, நம்மளோட பார்ட் 2 வீடியோ வந்து டெலிட் ஆகிடுச்சு பை மிஸ்டேக்லி. இது என்ன பண்ணுறதுன்னு தெரில கைஸ். ஸோ இந்த மாட் டவுன்லோட் பண்ணுறதுன்னு சொல்லி எனக்கு என்னவோ தப்பு ஆகிடுச்சு. என்னோட அது கீழே வரல. ஐயோ பூச்சிச்சோ, எங்க ஐய. ஸோ இந்த மாட் டவுன்லோட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்னோடய மொட்டை வேர்ல்டையும் நான் வந்து சாவடிச்சிட்டேன். ஸோ எனக்கு இது தேவை தான். கம்முன்னு இருக்காமல் இந்த மாடெலாம் டவுன்லோட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கேவலமாக ஆக்கிட்டேன் ஒன்று. சரி வாங்க, இப்போது நம்ம வந்து இந்த மாடை வந்து விளாட்லாம். நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ அப்புறம் கூட நம்ம பார்த்துக்கலாம். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று தெரியுதுன்னு நினைக்கிறேன். சரி கைஸ், வந்து கேமரா மாற்றிக்கிறேன். தக்கணும் இந்த மாடு கைஸ், இதுக்காக என்னெல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ நல்ல ஸ்கின்னெல்லாம் வச்சுருந்தேன். எக்யூப் என்னடா அது, எக்யூப்பா என்னடா அது. ஸோ கைஸ் அவ்வளோதான் கைஸ். நல்லா டர்ட்டு வந்து நல்லா வச்சுக்கலாம். என்னது, வா என்சாண்டட் புக்கு என்னோட அது. ஆனால் கொஞ்சம் பேர் தான் வர மாதிரி இருக்குது. ப்ரெட்டு அழகாக வருது. இது செஸ்ட்டும் உடச்சிப்போ வரும்னு நினைக்கிறேன். டேய் கொஞ்சம் லோட் ஆகுது கைஸ். ஸோ என்னதான் நிறைய இருக்குது. ஸ்கை பிளாக்கா? ஐயோ ஐயோ ப்ளீஸ், எங்க உட்கார மறந்துட்டாங்க. அட பாவி. கிராவலா? ஓ கிளே. எங்க வுட்டு கிடச்சிருச்சு. ஸோ வுட்டு கிடச்சிருச்சு, சந்தோஷமாக இருக்குது. ஸோ எனக்கு உட்காந்துப்போம். கொஞ்சம் பேஸ் அதிகமாக்கலாம். பேஸ் அதிகமாக்குறது கொஞ்சம் கஷ்டமாக தான் கைஸ் இருக்குது. இப்போதைக்கு இந்த மாதிரி கட்டுறேன். சரி கட்டியிருக்கேன். ஸோ ஆஃப் சைடு முடிச்சிட்டேன். இப்போதைக்கு நம்மளுக்கு இன்னும் தேவை. சரி வுட்டு வந்துடணும்ப்பா. வந்துடுச்சு. நிறைய டிஃப்ரெண்ட் வுட்லாம் கிடைக்கிது. டேய் என்கிட்ட இடம் இல்லைடா. அட போடாங்க, என்கிட்ட இடம் இல்லைன்னு உக்காண்டிருக்கேன். நீ வேற. இந்த ஷீப்பை கொண்டலாமா கைஸ்? கொஞ்சம் பெருசாக்கி அது டர்ட்லாம் என்னடா வரவே மாட்டேங்குது. பாடி வந்துச்சு. ஒரு நிறைய டட்டு கொடுங்கடா. ஒரு ஸ்டாக் எடுத்துக்கிறேன். ஐயோ, ஃபஸ்ட்லாம் நிறைய பேர் பார்த்துருக்கேன் வுட்டுன்னு கேட்பாங்க. எனக்கு இப்போ டர்ட்டு தான் வேணும். 8 9 கிளே வச்சு என்ன தான் பண்ணுறதுன்னு தெரில. ஸோ வச்சு கிளே பிளாக் பண்ணலாமா? இருங்க, இந்த வுட்டு எடுத்தாச்சு. இப்போ போய் கிராஃப்டிங் டேபிள் பண்ணிடலாம். எப்படி பண்ணுறது கிராஃப்டிங் டேபிள்? ஸோ இப்படி வந்தால் ஸோ ஒரு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஒர்க் பிளாங்க்ஸ் இருக்குது என்கிட்ட. யோசிச்சாலும் பண்ண முடியுமாப்பா? ஸ்டிக்ஸ், ஒரு கிராஃப்டிங் டேபிள், ஸ்டிக்ஸ் எல்லாமே செய்ய முடியும். ஆனால் நம்மளுக்கு ஒரு கிராஃப்டிங் டேபிள் தேவை. கைஸ் ஒரு பிக்காக் செஞ்சிடணும் கைஸ். இங்கே இருக்கட்டும். ஸோ ஷவலை ஷவலோட எடுத்துப்போம்.
ஒரு ஷவல் டேய் எங்கிட்ட இடம் இல்லைடா. சரி இது மேலே ஒர்க் ஆகாது கைஸ். நம்ம வந்து உக்காண்டானே இருக்கேன். டேய் தள்ளி ஊத்துறாதீங்கடா. நான் மைண்ட் கிராஃப்ட்க்கு புதுசு தான். அட கொக்கா மக்கா, எனக்கு பயமாகவே தான் இருக்குது. எனக்கு ஏற்கனவே இப்போ வேறு கீழே விட்டேன். போடா போடா, எனக்கு மாடு வேணாம்டா. ஸோ கைஸ் இப்போதைக்கு நான் வந்து கொஞ்சம் பேஸ் வந்து கொஞ்சம் பெருசாக்கியிருக்கேன். ஸோ சாவலை. ஸோ இப்போதைக்கு கிராஃப்டிங் டேபிள் வந்து ஒரு பண்ணிக்கலாம். ஃபார்மிங் பண்ணலான்னு இருக்கேன். ஆமாம், இன்னொன்று மறந்துட்டேன். மெலன் நம்மக்கிட்ட கிடச்சிருக்கு. மெலன், ஆஹா மெலன் என்ன கேட்ச்சு. சரி எவ்வளோ சீட்ஸ் வந்திருக்கு? 6 மெலன் சீட்ஸ் வந்திருக்கு. கொஞ்சம் வாயில் ஒழுங்காக வரல கைஸ், ஏன்னா கீழே விட்டேன். மழை வருது படம். ஸோ ஆமாம் கைஸ், நான் மறந்தே போயிட்டேன். இதை எடுத்துடணும். என்ன எடுக்க முடியல. ஐயோ என்ன வரல. சரி அதுதான் கேப் விட்டு போகணுன்னு சொல்லுவாங்க. சரி ஒழுங்க. அதுக்கப்புறம் பம்கின் கிடச்சிச்சு நம்மளுக்கு. என்ன பம்கின் ஒன்று கிடச்சிச்சு. ஸோ ஆமாம் கைஸ், மறந்தே பற்றி நம்ம செத்து தாப்போம். வாவ். ஸோ ஒரு செஸ்ட்டு பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நான் செஸ்ட்டில் என்ன பண்ண போகிறேன்னா, நம்மளோட பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்க போகிறேன். ஸோ இந்த ஒர்க் பிளாங்க்ஸ் இருக்குல்லே, இது நிறைய இருக்குது. ஸோ இப்படி டூல்ஸ் தான் என்கிட்ட இருக்க போகுது. ஸோ கொஞ்சம் அதிகமாக நம்ம ஐயோ இது இல்லையா? ஐய இதுதான் நம்ம விட நினைக்கிறேன். பம்கின் கிடச்சிருச்சு. ஸோ மெலனா பம்கின் கிடச்சிச்சு கைஸ். ஷவல் உடைய போகுது, பரவாயில்ல. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எடுத்துப்போம். ஒரு ஸ்டோன் டூல்ஸ் கொடுக்கவே அடிக்கிறாங்க கைஸ். ஸ்டோன் கொடுங்கடா. டேய் மஷ்ரூமாதா, இது சாப்பாடு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் டர்ட்டு இங்கே போட்டலாம். அதுக்கப்புறம் வச்சு இங்கே ஒன்று போட்டலாம். அவரு தானே. இப்போ இங்கே கேப் விட்டுட்டு மெலன் சீட்ஸ் டேய் வள்ளி விட்றாங்களா பாருங்க. ஸோ ஐய சரிங்க கைஸ். ஸோ இப்போதைக்கு நம்ம வந்து இங்கே ஒன்று வைக்கலாம். சரி வேறு விடுங்க. ஸோ இப்போதைக்கு பேஸ் வந்து கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ டர்ட்டும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் தான், அதையும் எடுத்து வச்சிடலாம். அப்புறம் டர்ட் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டோன் வந்து வருதான்னு பார்க்கலாம். பெஸ்ட் முசுங்க 4 கிலோ வந்துருக்கும். ஏய் இது இருக்குடா, புதுசாக இருக்குது. பிக்காக்ஸ்லாம் மீன் பண்ணலாம். என்னது கேஸு? போன் பிளாக்கா? சரி கிராஃப்டிங் பண்ணி போன் வர வைக்கலாமா? இருங்க சர்ச் பண்ணிடுறேன். போன் மிலா.
ஸோ போனில் வந்து மரத்துக்கு யூஸ் ஆகும். சரி வாங்க மைண்ட் இப்போதைக்கு மைண்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கும் போலதுக்கு. பரவாயில்ல ஆக்சியில் எல்லாம் மைண்ட் பண்ணுதே. இந்த மாது வேட போடா போடா போடா. சடன் வளர்ந்துருக்கான்னு பார்க்கலாம் நினச்சேன், ஒன்றுமே வளரலையே. ஸோ சிலதெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது, சிலது ஒரு மாதிரி இருக்குது. ஆமாம் இப்போ என்னவோ வந்துச்சு என்கிட்ட. என்ன கைஸ், எனக்கு என்னவோ வந்துச்சு கைஸ், ஆனால் காணும். ஏய் முட்டை கைஸ், நம்மளுக்கு முட்டை கிடச்சிருச்சு. சரி இப்போதைக்கு இவ்வளோ இதெல்லாம் எடுத்து வச்சிடலாம். ஸோ இது வேறையா? ஓஹோ வேற போலதுக்கு. ஸோ டர்த்து எடுத்து உள்ள வச்சுப்போம். போன் பிளாக்கு, பம்கின் எடுத்து வச்சிடலாம், மெலனும் எடுத்து வச்சிடலாம். மெலன் சீட்ஸ் முக்கியமாக முட்டை எடுத்து வச்சிடலாம். ஸோ காய்ஸ் செஸ்ட்டு வந்து காலியாக போகுது. ஸோ எனக்கு வந்து ஒரு ஹிண்ட் கிடச்சிச்சு காய்ஸ். ஸோ இப்போ கிராஃப்டிங் டேபிள் எங்கே இருக்குன்னா இங்கே இங்கே. ஸோ இந்த இடம் தான், நல்லா பாருங்கள். ஸோ இந்த இடம் தான். ஸோ எனக்கு வந்து ஞாபகம் வந்துடுச்சு. ஸோ ஒரு பேர்னா இது கொடுத்துருக்காங்க. நீ போடா. என்ன ஜஸ்ட்டு யாங்க ஜஸ்ட் மிஸ்ஸுங்க, நான் போன் மில் செய்யலையே. பா எவ்வளோ போன் மில். அப்புறம் இது என்ன எங்க ஜஸ்ட்டு கிடச்சிருச்சுங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது அப்படிதான் சொல்லணும். செஸ்ட் எடுத்துப்போம். பெரிய செஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போவும் எடுத்து வச்சுலாம் போன் மில்லாம். ஸோ நிறைய வருது கைஸ். ஸோ ஷவல் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். ஸோ நமக்கு இது இருக்க எல்லா விட்டு நம்ம பிளாங்க்ஸாக மாற்றிடலாம். இப்போதைக்கு நான் வந்து நிறைய டர்ட்லாம் வருது. ஸோ இப்போதைக்கு நான் வந்து இந்த இடத்துலாம் எடுத்து உள்ளே வச்சிடுறேன். அப்புறம் எல்லா பிளாங்க்ஸையும் எடுத்துக்க போகிறேன். உட்டு அதை இடத்துக்கு போகிறேன். இது பிளாங்க்கு. அதுக்கப்புறம் இங்கே ஒரு இங்கே ஸோ அவ்வளோதான் நினைக்கிறேன். ஸோ இவ்வளோ உட்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. ஐயோ இது வேறு ஒன்று. ஐயோ சாரிப்பா நான் வேறு சாவஸ்தேன். இப்போ வந்து எல்லா ஓக் பிளாங்க்ஸில் மாத்திரம் அதில் நினச்சி சரி கைஸ். ஸோ நம்மக்கிட்ட வந்து நிறைய பிளாங்க்ஸ் கிடச்சிருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இதை இந்த மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் ஆர்கனைஸாக பண்ணிக்கலாம் கைஸ். ஸோ பிளாங்க்ஸோட இடத்துல நம்ம அந்த போன் மீலு, சீட்ஸு அதெல்லாம் தனியாக வச்சுக்கலாம். ஸோ ஒரு கேப் விட்டுற போகிறேன். ஸோ டக்குன்னு பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறம் இதெல்லாம் பிளாக்ஸ், இதெல்லாம் இது இங்கேயும் போன் பிளாக்லாம் இருக்குது. இப்போதைக்கு அழகாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வச்சு போகிறேன். ஸோ நல்லா தான் இருக்குது, கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக இருக்குது. சரி இப்போ வந்து எங்கே மெலன் சீட்ஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது.
இப்போதைக்கு ஆக்ஸில் தான் கைஸ், ஆக்ஸில் தான் எல்லாமே மைண்ட் பண்ண போகிறோம். ஸ்டோன் கொடுத்தா நல்லாயிருக்கும் கைஸ். நிறைய சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. பீட்ரூட் சீட்ஸு, மெலன் சீட்ஸு, வீட் சீட்ஸு, நிறைய சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எடுத்து செஸ்ட்டில் வச்சிடலாம். செஸ்ட்டில் சீட்ஸ், ஸோ இங்கே வச்சிடலாம். ஸோ இன்னொரு செஸ்ட்டு வந்து கிடச்சிருக்கு. செஸ்ட்டு கிடச்சிச்சா? ஓகே. ஸோ காய்ஸ் இப்போதைக்கு ரெக்கார்ட் எட்டு இருக்கா? ஸோ ரெக்கார்ட் எட்டு இருக்குது.